வெல்கம் டு ஆதர்ஸ் சேனல். சளி, இருமல், தொண்டை வலி சரியாக ஆடத்தோட குடிநீர். குடிநீர் தயாரிக்க தேவையான பொருட்கள்: தண்ணீர் 1 லிட்டர், ஆடத்தோடை 3 இலைகள், தேன் 2 டீஸ்பூன், அதிமதுரம் 1/2 டீஸ்பூன், தாளிசப்பத்திரி 1/2 டீஸ்பூன், அரிசி திப்பலி 10. இனி இப்பொருட்களின் பயன்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். ஆடத்தோடை இம்மூலிகை சளி, இருமல், விக்கல் தொடர்பான நோய்களை நீக்கும். தேன் இருமல் குறையும், தொண்டை கட்டு, தொண்டை கரகரப்பு போன்ற பிரச்சனைகளை நீக்கும். அதிமதுரம் இனிப்பு சுவையும் குளிர்ச்சி தன்மையும் உடையது. இருமல், சளி, தலைவலி போன்றவற்றை குணப்படுத்தும். தாளிசப்பத்திரி இந்த பட்டை தொண்டை கரகரப்பு, இருமல் மட்டுமல்லாமல் வாய்ப்புண்ணையும் சரி பண்ணும். அரிசி திப்பலி நெஞ்சு சளி வெளியேற்றுவதற்கு சிறந்த மருந்தாக செயல்படும். ஆடத்தோடை குடிநீர் எப்படி பண்ணலாம்னு செஞ்சு காட்டுறேன். ஆடத்தோடை இலை 3 சிறிது சிறிதாக அரிந்து தேன் விட்டு வதக்கவும். பின் 1 லிட்டர் தண்ணீரில் வதக்கி ஆடத்தோடை இலையை போடவும். பின் சேர்த்து இடித்த அதிமதுரம், தாளிசப்பத்திரி, அரிசி திப்பலி போட்டு நன்றாக 30 நிமிடங்கள் கொதிக்க விடவும். அப்புறம் ஆறவிட்டு வடிகட்டி காலை மாலை இருவேளையிலும் 1/2 கப் குடிக்கவும். இந்த குடிநீரை குடிச்சிங்கன்னா சளி, இருமல், தொண்டை வலி வராது ஃப்ரெண்ட்ஸ். எங்க வீட்ல மம்மி குடிநீர் போட்டு கொடுப்பாங்க. அதே போல உங்க வீட்லயும் அம்மா, அக்கா அல்லது பாட்டி கிட்ட சொல்லி குடிநீர் போட்டு குடிங்க. இருமல், சளி வராம பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிலாக்ஸா இருங்க, ஹாப்பியா எப்பவும் சிரிச்சுட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends. See you on next video.